நான் சொல்ல போற இந்த ஒரு விஷயம் மட்டும் வந்துருச்சுன்னா இந்த PS எக்ஸ்பாக்ஸ் எல்லாமே இருந்த இடம் தெரியாம அழிய போகுது நண்பர்களே. அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே. ஒரு படம் லான்ச் ஆகுதுனாலே அவ்வளோ பெரிய அட்வர்டைஸ்மெண்ட், அவ்வளோ பெரிய மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. ஆனா நம்ம ஆளு ஒண்ணுமே மார்க்கெட்டிங் பண்ணாம எதுவுமே பண்ணாம சிம்பிளா சைலண்டா 3 ப்ராடக்ட் லான்ச் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. ஸ்டீம் பிசி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கன்சோலே வந்து உங்களால ஒரு பிசியாவும் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ 2 in 1. ஸோ ஒரு அற்புதமான விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸ்டீம் டெக்குன்னு ஆல்ரெடி ஒரு விஷயம், அதுலயே வந்து நம்ம ஸ்டீம்ல இருக்கிற எல்லா கேம்ஸுமே நம்மளால விளையாட முடியும். அதை விட 16 மடங்கு ஃபாஸ்டா வேலை செய்யறது தாங்க இந்த ஸ்டீம் பிசி. ஸோ சோலோவா அவன் ஒருத்தன் தான் கன்சோலை வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தான். ஸோ பிஎஸ்ஐ அடிச்சு நாக் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு புது ஆள் வந்தாச்சுங்க. ஸோ சோலோ கிங் இதுக்கப்புறம் சோலோவாக இருக்க போகிறது. இனி கன்சோல் வார்ன்றது ஒன்று ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஸ்டீம் பிசி வந்துடுச்சுன்னா மாசா இருக்க போகும். யார் யாரெல்லாம் இந்த ஸ்டீம் பிசியை பற்றி ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கீங்கிறத மறக்காம கமெண்ட் போட்டுட்டு போய். ஸோ ஸ்டீம் பிசி வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரி இம்பாக்ட் கொடுக்குதுன்றத வெயிட் பண்ணி பார்ப்போம்டா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்.